இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற மூலிகை கங்கா துளசி. இதுக்கு அமெரிக்கன் மின்ட், பேய் துளசி அப்படின்னு பெயர்களும் இருக்குது. இது நம் நாட்டில் சாலை ஓரங்கள், தரிசு நிலங்கள், நீரோடைகளுக்கு பக்கத்தில் வளர்ந்து காணப்படக்கூடிய அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மூலிகைங்க. இது நல்லா உயரமாக வளரும். இதனுடைய இலைகள் பார்த்திங்கன்னா நல்ல குட் ஸ்மெல் இருக்கும். அதே மாதிரி இதனுடைய மலர்கள் நீல கலரில் ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும். இதனுடைய இலைகளை பறித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொதிக்க வச்சு அதிலேருந்து வரக்கூடிய ஆவியை நம்ம நுகர்ந்தோன்னா சளி, இருமல், தொண்டைக்கட்டு, மூக்கடைப்பு எல்லாம் சரியாகுங்க. இந்த இலைகளை பறித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த நீரை வச்சு வாய் கொப்பளிச்சோன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாகுங்க. இந்த இலைகளை பறித்து காய வச்சு இதை நம்ம சாம்பிராணி புகை மாதிரி வீட்டுக்குள்ளே போட்டோன்னா கொசுக்கள் எல்லாம் வெளியில் ஓடி போயிடும். அதே மாதிரி இதுக்கு தெய்வீக சக்தி உண்டுங்க. இது வேறு கெட்ட சக்திகள் ஏதாவது இருந்தாலும் அதையெல்லாம் வெளியேற்றிவிடும். நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிலைத்திருக்க செய்யும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.